அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம சாம்சங் வாஷிங் மிஷின் ட்ரம் வந்து என்ன மெட்டீரியல்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்னு சொல்லியிருக்காங்க சாம்சங் தரப்புலேருந்து. இப்போ மேக்னெட் வச்சு செக் பண்ணி பார்ப்போம். ஸ்டீலாக இருந்துச்சுன்னா ஒட்டக்கூடாது. இப்போ இது நல்லாவே ஒட்டுது மேக்னெட்டு. இது ஸ்டீல் இல்லை. எல்லா இடத்துலையுமே ஒட்டுது கரெக்டாக. ஒரே மாதிரி ஒட்டுது எல்லா இடத்துலையுமே. ரொம்ப சரியாக ஒட்டுது நல்லா. இது வந்து முழுக்க முழுக்க இரும்பில் செஞ்சுருக்காங்க. சாம்சங் தரப்பில் இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டீலாக இருந்தால் மேக்னெட்டில் ஒட்டக்கூடாது, ஆனால் ஒட்டுது. சாம்சங் தரப்பில் எதுக்கு இந்த மாதிரி போய் சொல்லிட்டு இரும்பில் போடுறாங்கன்னு தெரியல. இது இப்போ தான் வாங்கின வாஷிங் மிஷின், புது வாஷிங் மிஷின் சாம்சங்கு. இவங்களோட எல்லா வாஷிங் மிஷினுமே இந்த மாதிரி தான் இருக்கும் போல இருக்குது. நீங்களும் செக் பண்ணி பாருங்கள். உங்ககிட்ட மேக்னெட் எடுத்து இந்த மாதிரி வாஷிங் மிஷினில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். எந்த பிராண்டாக இருந்தாலும் வாங்கும்போது இந்த மாதிரி செக் பண்ணி வாங்கினீங்கன்னா நல்லாயிருக்கும்.